இந்த மாதிரி ரைனி சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜிலேருந்து கீழே இறங்கும் பொழுது சரி, ரோடு ஒரு சைடு டேப்பராக இருக்கும்போது சரி, சைட்லலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி நிற்கும். நீங்கள் வண்டி அது மேலே வேகமாக விடும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஒன் சைடாக வண்டி வாபுல் ஆகும், ஒரு சைடாக இழுக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைலாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல அப்படின்னு வரும்பொழுது அந்த தண்ணியில் தெரியாமல் வண்டி விட்டுட்டிங்கனாலே ஃபஸ்ட்டு ஆக்சிலேட்டர்லேருந்து கால் எடுத்து வண்டி ஸ்லோ பண்ணிவிடுங்க. இமீடியட் பிரேக் அடிக்காதீங்க, சடன் லெஃப்ட் ரைட் இழுத்துறாதீங்க. இழுத்திங்கன்னா வண்டி ஸ்கிட் ஆகி ரோல் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கும், இம்பேக்டும் ஜாஸ்தியாக இருக்கும். ரைனி சீசனை பொறுத்த வரைக்கும் கான்ஸ்டன்ட் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்க. மெயினாக பாலத்துலேருந்து பிரிட்ஜிலேருந்து கீழே இறங்குனீங்கன்னா வண்டி வேகமாக கீழே இறங்கும். இறங்கும் பொழுது அந்த டேர்ன் எதாவது வந்ததுன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக தண்ணி தேங்கி இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஸ்லோவாக போகிறது தான் ரொம்ப பெஸ்ட் அண்ட் பெட்டர் ஆப்ஷன். இந்த மாதிரி கார் டிரைவிங்கை பற்றி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் மறக்காமல் V4N கார் கேரேஜை ஃபாலோ பண்ணுங்கள். V4N, we never compromise on quality and safety.